ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட கிராமத்து விவசாயி. பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு, மார்ச் மாதம் எல்லாம் டெஸ்ட் எழுதுறாங்க. +2 பசங்களாம் வந்துட்டு மாம்சம் மீன் பிடிக்க போகலான்னாங்க. நம்ம வில்லேஜ் ட்ரீம் பாய்ஸ்லாம் ரெடி. எல்லாம் ரெடியா? ரெடி. எடுங்க வலை எடுங்க. வலை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம காவாய்க்கு போகிறோம். பாருங்கள், இதுதான் மலையம். நம்ம பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. கபாலி மண்ணு நண்பா, என்னடா இது ஐஸ் வாங்கிட்டா? இதோட 10 ரூபா 20 ரூபா. என்னடா எல்லாம் மீன் பிடிப்பாங்க முடியும், எங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறீங்க மீன் பிடிக்கிறதுக்கா? பரவாயில்லடா, செலவுக்காச்சு. வைகன்பா பத்திரமா. எனக்கு செலவுக்காச்சு. எப்படியும் ஐஸ்கார் வருவான், இந்த வழியாக நம்ம ஐஸ் வாங்கிடுவோம். ஐஸை கொடுக்கணும்னு பார்த்தா டயட் கொடுக்காம நம்ம நண்பர்கள்லாம் இறங்கிட்டு இருக்கிறாங்க காவாக்கரையில். வலையை விட ஆரம்பிக்க போகிறாங்க. சுற்றி அடர்ந்து காடு மாதிரி இது, எல்லாம் அடப்பாயிட்டு காவை. நம்ம ட்ரீம் பாய் இங்கே ஒருத்தர் யார் ஏதோ பீச்சில் மல்லாக்கப்படுத்த மாதிரி பட்டுக்கிறாரு. ஏய் போப்பா தம்பே, இறங்க. ஹிமான இறங்குப்பா. நம்ம ட்ரீம் பாய் சுத்தா வேஸ்ட் பாய் ஆடுங்குது. ஜம்பே பிடிச்சாச்சுனுங்கிறான். கிளம்பிட்டான்டா நம்ம பாய். எவ்வளோதான் ஜம்பு சத்தம் இருந்தாலே நம்ம பசங்க வரித்தனமாக இறங்கிட்டானுங்க. இங்கேருந்து விட்டு வந்துருக்காங்க. நம்ம நண்பன் தலைமையில் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அதே ஏன்டா நண்பா அதில் கட்டுற? ஓ சூப்பர் நண்பா. டேய் முள்ளு மரங்குதுடா, பார்த்துடா. எவ்வளோதான் முள்ளு மரம் புதர் இருந்தாலையும் நம்ம பசங்க இறங்கி வேலை செய்கிறானுங்க. நவீன் சிறப்பாக வேலை செய்கிறான். நம்ம நண்பா
காட்டுறேன் பாலி. வெற்றி நடை போடுங்கடா, அவ்வளோதான். கட்டியா விட்டுரு வந்தான் விட்டுரு வந்தான். வெற்றிக்கு அடிச்சு விட்டது நண்பர்களே. ஒரு மீன் மாட்டியிருக்கு. அப்படியே விட்டா 2 நிமிஷத்தில். சுற்றியும் இருக்கக்கூடிய மீனை கலாட்டா பண்ணி பிடிக்கிறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு. முள்ளெல்லாம் நண்பர்கள் இறங்கியிருக்காங்க. என்ன பண்ணிகிட்ருக்கான் நண்பனா, மீனெல்லாம் கலாட்டா பண்ணிகிட்ருக்கான். ஓரம்லாம் பதுங்கி இருக்கக்கூடிய மீனெல்லாம். எவ்வளோ செத்த செனார் இருக்குது அதில் போகிறானுங்க நண்பர்கள். இம்மான் பார்க்க சின்ன பையனாகிறான்னு நினச்சிடாதீங்க. அவன் 8வது படிக்கிறான். கிணத்துலேயே ஒரு 5 நிமிஷம் இருக்க சொன்னால் கூட இருக்கிறான் மூச்சு பிடிச்சிக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் சும்மா சொன்னேன், 5 நிமிஷம்லாம் இருக்க மாட்டான், ஒரு நிமிஷம் இருக்கான் உள்ளே. அவ்வளோதான், நம்ம எண்டிங் பாயிண்ட் வந்துடுச்சு. நிறைய சிக்கல்லாம் மாட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீன் தான் ஒன்றுத்தையும் மாட்டேங்கானு. ரொம்ப மாட்டியிருக்கா மீன். நண்பா டேய், சூப்பர் நண்பா. மூணாவது மீன் மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நண்பா அது சாவடிச்சிட்டியா? கடைசியில் என் மேலே தூக்கி போடுறானுங்க. எங்கடா இதில் கொடுக்கே காணோம். ஆஹா, கிட்ட பிடிப்பா. சர்க்கார் முள் மரம், இதுக்கு அடியில் தான் என் நண்பர்கள் நின்றுக்கிறாங்க. சர்க்கார் முள் பாருங்கள், எவ்வளோ முள் மாட்டியிருக்கு அந்த இடத்துல. அங்கே ஒரு மீன் மாட்டியிருக்கு. முள்ளுக்கிற இடத்துல தான் மீனும் இருக்குது, முள்ளும் இருக்குது, சிக்கவும் மாட்டுது, சத்தியும் இருக்குது. எவ்வளோ குப்பை மாட்டியிருக்கு. ஜோடி மீன் அது இங்கே இங்கே மாட்டிக்கிச்சி வலையிலே. ஓடுறா வெடியா. தலையில் என்னென்னமோ மாட்டிக்குது. முள்ளு சந்து இல்லாதது தான் என்னடா ஆகும்.
ம். என்ன ஆடு குலுக்குது, வெட்டிடலாமா? அதான் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நம்ம ட்ரீம் பாய்ஸ் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு. அவ்வளோதான், களத்தை விட்டு மேலே இறங்க வரும். இங்கே நடை போட்டு சிகரத்தில் ஏறு. வேறு ஒருத்தரும் சரி போடல. ஏன் நம்ம வில்லேஜ் ட்ரீம் பாய்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம இமான்கிட்ட வளைய வாங்க, அவன் கஷ்டப்படுறான். வாங்க இமான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எவ்வளோ தான் மீன் பிடிச்சிருக்கோன்னு பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஏய் போதண்டா. என்ன அது பெருசாக எதாவது எடுத்துக்காட்ட சோளன்றதுனால எல்லாம் பெரிய சைஸ் தான். அது என்ன கையோட பெருசு. ஆமாம், நல்லா ஒரு இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. செதை கண்டிக்கு நல்லா. ஆமாம், செதை ஃபுல் செதை நல்லா சாப்பிட்டு ஏம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிடுச்சு. தூக்கி போட்டுறா சந்தோஷத்தில் காலையில். அவ்வளோதான், கிளம்பலாம், முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.